ஹலோ காய்ஸ், நம்ம நெக்ஸ்ட் GTA சன்ரைஸ் தான் ப்ளே பண்ண போகிறோம். அதில் நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போகிறோம். நம்ம பழைய வீடு இருந்துச்சுல, அந்த வீடை வந்து போலீஸ் ஸ்டேஷனாக கேட்டாங்க, அதான் கொடுத்துருக்கோம். நம்ம காரை தான் இப்போ தேடி போகணும். ஏன்னா நம்ம லடாக் ரைடில் நம்மளுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. பைக்கை மட்டும் அவங்க வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அதான் நம்ம இப்போ கார் எடுத்துகிட்டு போகணும். எங்கே இருக்குது காரு? அந்த இருக்கு, லைட் அடிக்குதுல, அதான் காரு. லைட் ஆன் பண்ணி வச்சுட்டு வந்துட்டே போல. சரி, இப்போ கார் எடுத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறோம். மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் போடுங்க. இனிமேல் ஃபுல் வீடியோ வாய்ஸ் கொடுத்து தான் ஒரு இதுக்கு முந்தி உள்ள ஃபுல் வீடியோலாம் நான் ஒரு இது கூட வாய்ஸ் கொடுத்துருக்க மாட்டேன். அது எப்படி எனக்கு தெரியல. இப்போ நல்லா புரிஞ்சிருச்சு, அதனால நான் வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். மறக்காம வீடியோ பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கமெண்ட் போடுங்க. இப்போ நம்ம இந்த போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் பேசிட்டேன். ஏன்னா அதுக்குள்ள மூச்சு வாங்க ஆரம்பிச்சிச்சு. இது இப்போதான் வாய்ஸ் கொடுத்து போடுறதுனால வாய்ஸ் கொடுத்து போடுறதே எவ்வளோ கஷ்டம்னு இப்போதான் எனக்கு தெரியுது. சரி, மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கமெண்ட் போடுங்க. நம்மளோட கராஜ் உள்ள தான் விட்டுருக்காங்களாம் பைக்கை, நம்மளோட ஜார்விஸை. அதான் போய் ஜார்விஸ் எடுத்துக்கிடுவோம். சரி, மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கமெண்ட் போட்டு விடுங்க. அடுத்த வீடியோ